காட்டு. என்ன சாப்பிட்டீங்களாண்ணே? காலைல இருந்து இங்க இருக்கீங்களாட்டுக்க. என்ன சண்டி இப்போ பாலிமர் வந்துட்டு இருக்க. நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கா சொன்னேன். அதே மாதிரி அண்ணா இருக்காரு வாங்கப்பாங்க சொன்னேன். இந்த விசில் எடுத்துகிட்டு வரோம். ஏன்னா இப்போ குடிய பெறாமல் தான் அந்த இடத்துக்கு போகிறோம். ஏன்னா ஃபுல் வீடியோ காமிக்கணும். லைவ் வந்துச்சுன்னா இவங்க பேசிக்கலாம், அதுக்கு அவர் வந்துச்சுன்னா அவர் பேசிக்கலாம். ஏன்னா அடுத்து நியூஸுக்கு தனியாக பேசிக்கலாம். நாட்டை பார்த்துட்டு கையில் கை வச்சுட்டு வரமா உட்காந்து இந்த இதில் இந்த சவுக்கு இருக்கு இந்த பெல்ட் ஃபுல்லுமே வாங்க. அவர் அங்கேருந்து இப்படியே வருவாருமா. பெரிய விவசாயி குடியாலத்தில் பெரிய விவசாயி வருதான். ஏன்னா நீங்கள் இங்கே உட்காருங்கண்ணா, உட்காந்து அப்படி சோகமாக பார்க்குற மாதிரி. அப்போ லைவ் அப்படியே வரும் உங்களுக்கு அப்படி பேட்டி சொல்லுங்க. ஆமாம் கீழே உட்கார சார். இல்லை அப்போ லைவ் அந்த இடத்துக்கு வாங்க. ஐயோ ராமா, ஆஹா, மழை வந்து இதாக வரைக்கும் நம்மளுக்கு தான் போல இருக்குது. நம்மளுக்கும் என்னப்பா தூக்கி காட்டுங்கண்ணா. ம்